Hi all, welcome back to my channel. Today's special is everyone's favorite mixture. Without knowing, let's get into cooking. First, நம்ம மிக்சருக்கு தேவையான ஓமப்பொடியை பண்ணிக்கலாம். நான் ஓமப்பொடியும் பூந்தியும் ஒரே மாவில் தான் பண்ண போகிறோம். அதனால 1 கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். அதில் இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாய் தூள் நீங்கள் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மிக்சரோட கலர் மாறிடும். இப்போ மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இதை எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவை முறுக்கச்சியில் போட்டு நம்ம ஓமப்பொடியை செஞ்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேக விடுங்க. நம்ம 1 கிலோ மாவு எடுத்துட்டோம். அதுல 3/4 கிலோ அளவுக்கு நான் ஓமப்பொடி செஞ்சு எடுத்திருக்கேன். மீதமுள்ள மாவை நம்ம இந்த மாதிரி தண்ணியா கரைச்சிக்கலாம். அந்த மாவை இப்ப நம்ம ஜல்லிக்கரண்டில போட்டு இந்த மாதிரி பூந்தியா செஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளோட பூந்தி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிக்சர்ல என்னென்ன ஆட் பண்ண போறோம்னு பார்த்துடலாம். வேர்க்கடலை தேவையான அளவுக்கு நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்க 2 கப் எடுத்திருக்கேன். அவல் 1 கப், பொட்டுக்கடலை 2 கப், முந்திரி பருப்பு 1 கப். நீங்க வேணும்னா பாதாமும் திராட்சையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் மக்காசோளம் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இது கடைகள்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அவல மட்டும் லாஸ்ட்டாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. எல்லாமே நம்ம இப்போ பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு 4 கொத்து கருவேப்பிலையை அதில் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியே பண்ணிங்கன்னா கருவேப்பிலை தீஞ்சு போயிடும். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பண்ணுங்க. இப்போ அகலமும் ஒரு பாத்திரம் எடுத்து நம்ம செஞ்சு வச்ச ஓமப்பொடி, பூந்தி, கருவேப்பிலை, அவல், முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, மக்காச்சோளம், தேவையான அளவுக்கு உப்பு,
நம்ம மிக்சர் ரெடி.